4 இல்ல all-on 6 இம்ப்ளான்ட் பண்ணி அழகா ஜிர்கோனியா பல்லு மாட்டிட்டேன். ஆனா நான் கடிக்கிறப்ப ஒரு பயங்கரமா சத்தம் வருது அப்படின்ற சில பேஷண்ட்ஸ் கம்ப்ளைண்ட் பண்ணுவாங்க. இது நார்மல் தான். ரீசன் என்ன, உங்க நேச்சுரல் டீத்தை நீங்க கடிக்கிறப்பவே ஒரு சத்தம் வர்றதுக்கு சான்ஸ் இருக்கு. இது செராமிக்கால ஆன பல்ல வைக்கிறப்ப டெஃபினட்டா 2 பல்லும் கான்டாக்ட்ல வர்றப்ப ஒரு சின்ன நாய்ஸ் வர்றது நார்மல் தான். இந்த நாய்ஸை பார்த்து நீங்க பயப்பட வேணாம். ரீசன் என்னன்னா, உங்களோட காதுகள் பக்கத்துல இருக்கிறதுனால நீங்க கடிக்கிறப்ப உங்களுக்கு ஜாஸ்தியா கேட்குமே தவிர பக்கத்துல இருக்கிறவங்களுக்கு பெருசா கேட்காது. பட் ரொம்ப நாய்ஸியா இருந்துச்சுன்னா டெஃபினட்டா உங்க இம்ப்ளான்டாலஜிஸ்ட மீட் பண்ணுங்க. ஏதோ ஒரு பாயிண்ட்ல சில டைம்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கான்டாக்ட் இருக்கலாம். அது சிம்பிளா உங்க டாக்டர் லைட்டா தேய்ச்சி விட்டாலே நார்மல் ஆயிரும். சோ மைல்டா சவுண்ட் வர்றது நார்மல் தான், பயப்படாதீங்க. ஒன்ஸ் அகைன் உங்களுடைய நண்பன் டாக்டர் பிரேம்.